ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் சிக்கன் பண்ண போகிறோம். அதுவும் நைட்டு 12:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ ஹோல் சிக்கன் வாங்கிட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வச்சுருந்தாங்க. மார்னிங் கட் பண்ணி தரேன், எதுவும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம சும்மா இருப்போமா, ஃபுல்லாக மசாலாலாம் போட்டு அதை ஓவர் நைட் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். இதில் ஆஸ் யூஷுவல் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மிளகு, சீரகப்பொடி, கொஞ்சமாக உப்பு, லெமன் இது எல்லாமே போட்டு ஒன்றா ஃபுல்லாகவே வந்து நல்லா தடவிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கேரட் உள்ளே கட் பண்ணி வச்சு ஸ்டஃப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். ஸோ மார்னிங் வந்து இதை எழுந்து செஞ்சுக்கலாம். ஆல்ரெடி மார்னிங் தான் ஆகிடுச்சு, 12 நைட்டு. ஓகே, ஒரு 4 to 5 ஹவர்ஸ் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 5:30 6 போல் ஏர்லி மார்னிங் எழுந்துருவேன். எழுந்துக்கிறனோ இல்லையோங்க, இது ஞாபகமாக தான் நைட்டு ஃபுல்லாகவே நினச்சிட்டே இருந்தேன், எப்படா இதை வந்து நம்ம குக் பண்ணுவோன்னு சொல்லிட்டு. ஸோ மைக்ரோவேவ் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் குக் பண்ணுறது. ஏன்னா நான் வந்து இந்தியாவில் வச்சுருந்தது பார்த்தீங்கன்னா ஓடிஜி அவன் தான் வச்சுருந்தேன். ஸோ இது மைக்ரோவேவ்ன்றதுனால எனக்கு எப்படி பண்ணணும்னு ஃபர்ஸ்ட்டு தெரியல. நான் ஆன்லைனில் யூடியூப்பில் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்தேன். இது ஒன்றும் இல்லைங்க, பிளேட்ஸ் மாதிரி இருக்குது. அந்த பிளேட்ஸ் மாதிரி இருக்கிறத உள்ளே நம்ம ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஒரு 30-35 மினிட்ஸு, அதுக்கப்புறம் அந்த 30-35 மினிட்ஸ் முடிஞ்சதும் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி வைக்கணும் சிக்கனை. வச்சு மறுபடியும் வந்து ஒரு 25 to 30 மினிட்ஸ், இவ்வளோ தான். இப்படி பண்ணாலுமே உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ரோஸ்ட் ஆகிடுது. இதில் என்ன ஒரு பெரிய ஹைலைட் பார்த்திங்கன்னா, நான் எண்ணெய் எதுவுமே ஃபுல்லாக ஊற்றவே கிடையாது. இது அப்படியே மசாலா மட்டும் போட்டு அப்படியே இந்த பிளேட்ஸில் வச்சு உள்ளே வச்சுட்டேன். இது வச்சதில் இது மேலே இருக்கிற அந்த ஃபேட்டே பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகி உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து அதிலே ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணால் எப்படி இருக்கும், அதே மாதிரியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அவுட்புட் கிடச்சிருச்சு. டேஸ்ட்டும் ஓவராலாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வாங்கினா எப்படி இருக்கும் ஒரு ஃபுல் சிக்கன், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு தான். சரி, நம்ம கட் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி இருக்குது, டெண்டராக இருக்கான்னு பார்த்தா நல்லாவே வந்து சாஃப்டாகவே இருக்குது மீட் கட் பண்ணுறதுக்கு. டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா சிவிங்க மாதிரி நமக்கு இல்லை, நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. ஸோ கண்டிப்பாக மைக்ரோவேவன் வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரியான ஃபுல் சிக்கன் வந்து ரொம்ப ஈஸியாக, எனக்கு ஓடிஜியில் பார்த்திங்க அப்படின்னா அந்த ரொட்டேட்டரில் அது சுற்றுதா அப்படின்றத ரெகுலராக நான் செக் பண்ணிகிட்டே இருப்பேன். திருப்பி அதை மாட்டணும். கொஞ்சம் வெயிட்டான கோழி ஒரு 1.5 கிலோலாம் அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு ரொட்டேட்டரில் அவ்வளோ சீக்கிரம் சுற்றாது, கொஞ்சம் ஸ்டக் ஆகிடும் ஓடிஜியில். ஆனால் மைக்ரோவேவனில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ராப்ளமே இல்லைங்க. நம்ம பிளேட்டில் வச்சாலே போதும், அதுவும் ரொட்டேட் ஆகிட்டே தான் இருக்குது சர்க்குலர் மோஷனில். ஸோ நமக்கு வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக குக் பண்ணோம் அப்படின்னா மைக்ரோவேவனில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்ததில் ஒரு செம்ம ஒரு அவுட்புட் கிடச்சிது. இதுக்கப்புறம் மைக்ரோவேவனில் தான் வந்து ஃபுல் சிக்கன் செய்யணும் அப்படின்றத டிசிஷன் வந்து நான் எடுத்துட்டேன். கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபுல் சிக்கன் நான் கனடாவில் வந்து குக் பண்ணுறதுங்க. தேங்க்யூ.